அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. இன்றைக்கி நம்ம சளி இருமலுக்கு சூப்பரான ஒரு கஷாயம் ரெடி பண்ண போகிறோம். ஏன்னா இது மழைக்காலமாக இருக்குது. இந்த காலம் நிறைய பேத்துக்கு செட் ஆகாது. உடனே சளி பிடிச்சிரும், இருமல் வர ஆரம்பிச்சிரும், நெஞ்சு சளி, நைட் நேரத்தில் தூக்கம் கெட்டு போயிடும். ஸோ அதுக்காக ஒரு மருந்து நாம் ரெடி பண்ணி அதை நாம் பயன்படுத்தலாம். நான் அதுக்காக 1 டேபிள் ஸ்பூன் மிளகு எடுத்திருக்கேன், 1 டேபிள் ஸ்பூன் ஜீரகம், 1 டேபிள் ஸ்பூன் வரமல்லி, துளசி இலை கொஞ்சம் எடுத்திருக்கேன், ஓமவல்லி இலை எடுத்திருக்கேன். இது எல்லா பொருளும் பார்த்திங்கன்னா சளி இருமல் போக்கக்கூடிய அருமையான மருந்து. 1 டம்ளர் தண்ணி எடுத்திருக்கேன். சுவைக்கு நான் கொஞ்சம் நாட்டு சர்க்கரையும் ஆட் பண்ணிப்பேன். கஷாயம் போடுறதுக்காக ஒரு பாத்திரத்தை எடுத்து நான் ஸ்டவ்வில் வச்சு ஸ்டவ்வையும் ஆன் பண்ணிக்கிறேன். பாத்திரம் நல்லா ஹீட் ஆகணும். ஹீட் ஆனதுக்கப்புறம் நாம் எடுத்து வச்சுருக்க மிளகு, ஜீரகம், வரமல்லியை பாத்திரத்தில் போட்டுடலாம். போட்டு நல்லா வெடிக்க விடணும். இப்படி வெடிக்க விட்டு நாம் கஷாயம் பண்ணாதான் இதோட மருத்துவ குணங்கள் எல்லாமே அந்த தண்ணீருக்குள்ளே முழுமையாக இறங்கும். ஸோ பாருங்கள், நல்லா வெடிக்குது. நல்ல பொன்னிறமாக ஆயிடுச்சு. இப்போ நாம் எடுத்து வச்சுருக்க தண்ணீரை இதில் சேர்த்து கொதிக்க வைக்கணும். தண்ணி இப்போ தான் கொதிக்க ஆரம்பிக்குது. நல்லா கொதிக்கட்டும். இப்போ பார்த்திங்கன்னு சொன்னால் தண்ணி நல்லா கொதித்து வந்துடுச்சு. நாம் எடுத்து வச்சுருக்க ஓமவல்லி இலையும் துளசி இலையும் இப்போது இந்த தண்ணியில் சேர்த்துடலாம். சேர்த்து நல்லா நாம் கொதிக்க வச்சிடணும். இந்த 2 இலைகளுமே சளிக்கு நிறைய மருத்துவ குணம் நிறைஞ்சதாக இருக்குது. ஸோ இதை எல்லார் வீட்லேயுமே கட்டாயம் வளர்க்குறது ரொம்பவே நல்லது. மெயினாக சின்ன குழந்தைகள் இருக்கிற வீட்டில் இந்த செடி வளர்க்க மறக்காதீங்க. அவ்வளவு நல்லது குழந்தைங்களுக்கு. இதோட வாசத்தை நாம் நுகரும்போது கூடியும் இதோட மருத்துவ குணங்கள் நமக்குள்ளே போகும். நல்லா கொதிக்கட்டும். நல்லா கொதிச்சிருச்சு. அதோட கலரும் நல்லா சேஞ்ச் ஆயிடுச்சு. இப்போ நாம் ஸ்டவ்வை ஆஃப் பண்ணி கஷாயத்தை வடிச்சிடலாம். வடித்து கிளாஸில் ஆக்கிக்கலாம். சளி இருமலுக்கான சூப்பரான ஒரு கஷாயம் நாம் ரெடி பண்ணிட்டோம். இது குழந்தைங்களுக்காக இருந்தால் காலையிலேயும் மாலையிலையும் 1 டேபிள் ஸ்பூன் கொடுத்தா போதும். பெரியவங்க அப்படியே குடிச்சிருங்க. இது இனிப்புக்காக நாம் கொஞ்சம் நாட்டு சர்க்கரையை கலந்து குடிச்சுக்கலாம். சளி இருமலுக்கு இதை விட சிறந்த மருத்துவமே கிடையாது, மருந்தும் கிடையாது. நீங்கள் ட்ரை பண்ணுங்கள். எப்படி இருந்துச்சுன்னு சொல்லி எனக்கு கமெண்ட்ஸில் சொல்லுங்கள். தொடர்ந்து சேனலோடு இணைந்திருங்கள். இப்படிக்கு உங்கள் சகோதரி.